வணக்கம் நண்பர்களே. நான் ஆன்லைன் இங்கிலீஷ் ட்ரெயினர் எழிலரசன் பேசுகிறேன். குளிர்காலம் வந்துட்டாவே எல்லாத்துக்கும் சளி காய்ச்சல் இதெல்லாம் வந்துடும். இதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற இயற்கையான பொருட்களை வச்சுட்டு நம்ம தற்காப்புக்கு கொள்ளலாம். இது பார்த்திங்கன்னா இதெல்லாம் நான் தினம் சாப்பிட்றதுனால எனக்கு அவ்வளோ சீக்கிரம் சளி காய்ச்சல் வர்றதில்லை. இது இஞ்சி எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இதை டீ காஃபியில் போட்டு சாப்பிடலாம். அதுக்கப்புறம் இதுக்கு பட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இது லவங்கம். இதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் இதெல்லாம் சின்ன சின்னதாக நுணுக்கி கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை அளவு டீ காஃபியில் சாப்பிடலாம். இது குண்டு மிளகு, கருப்பு மிளகுன்னு சொல்லுவாங்க. இதை நம்ம நுணுக்கி ரசத்துலேயோ இதுலேயோ பால் காஃபியில் சாப்பிட்லாம். அடுத்தது இது ஏலக்காய். இது பால் டீ காஃபியில் சாப்பிட்லாம். தேங்க்யூ.